Hi friends, என் பேர் கார்த்திக் from Beehive Interiors. ஸோ நிறைய பேர் வீடு கட்டி முடிச்சுட்டு அவங்களுக்கு தேவையான இன்டீரியர் பண்ணும்போது அந்த இன்டீரியரில் என்ன விதமான மெட்டீரியல் சூஸ் பண்ணோம் அப்படிங்கிறதுல நிறையா கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. ஏன்னா இன்டீரியர் மார்க்கெட்டில் பார்த்தோன்னா நிறைய விதமான மெட்டீரியல்ஸ் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன மெட்டீரியல் எங்கெங்கே யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்க போகிறோம். ஸோ ரெசிடென்ஷியல் இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் 3 விதமாக பண்ணுவாங்க. ஒன்று என்னதுன்னு பார்த்தோன்னா பிவிசியில் பண்ணுறது, அண்ட் ரெண்டாவது என்னதுன்னு பார்த்தோன்னா அலுமினியமில் பண்ணுறது, அண்ட் மூணாவது ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணுறது என்னதுன்னு பார்த்தோன்னா ப்ளைவுட்டில் வச்சு இன்டீரியர் பண்ணுறது. ப்ளைவுட்டில் வச்சு இன்டீரியர் பண்ணும்போது என்ன விதமான மெட்டீரியல் வந்துட்டு எங்கே சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ அது போக அலுமினியம் அண்ட் பிவிசி பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு செப்பரேட் வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த ப்ளைவுட் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா 3 விதமான ப்ளைவுட்டில் வருது. ஒன்று என்னதுன்னு பார்த்தோன்னா கமர்ஷியல் ப்ளைவுட்னு சொல்லுவாங்க, ரெண்டாவது என்னதுன்னு பார்த்தோன்னா பிடபிள்யூபி, அண்ட் மூணாவது என்னதுன்னு பார்த்தோன்னா இந்த பிடபிள்யூஆர். அதாவது கமர்ஷியல் ப்ளைவுட் அப்படின்னா நம்ம வீட்டில் தண்ணி படாத இடம், அதாவது ஹால் ரூம், பெட்ரூம் அண்ட் எங்கெங்கெல்லாம் தண்ணி படாமல் இருக்குதோ அந்த மாதிரி இடத்துல வந்துட்டு இன்டீரியர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற ப்ளை என்னதுன்னு பார்த்தோன்னா கமர்ஷியல் ப்ளைவுட் யூஸ் பண்ணுவாங்க. அண்ட் பிடபிள்யூபி அண்ட் பிடபிள்யூஆர் அப்படிங்கிறது என்னதுன்னு பார்த்தோன்னா நம்ம எங்கள் வீட்டில் தண்ணி படுற மாதிரி இடங்கள் இருக்குதோ அந்த இடத்துல யூஸ் பண்ணுற ப்ளைவுட் தான் இந்த பிடபிள்யூபி அண்ட் பிடபிள்யூஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. பிடபிள்யூபி அண்ட் பிடபிள்யூஆர் எங்கே யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தோன்னா கிச்சனோட பாட்டம் கேபினெட்ஸ், அப்புறம் வாஷ் பேசினுக்கு கீழே நம்ம ப்ளைவுட் வச்சு கவர் பண்ணுற மாதிரி இடங்கள் இருந்தால் அந்த இடத்துல, அண்ட் பாத்ரூம்ஸ்குள்ளே சம்டைம்ஸ் தண்ணி லைட்டாக படுற மாதிரி இடங்கள் வருதுன்னா அந்த மாதிரி இடத்துல கூட இந்த பிடபிள்யூபி அண்ட் பிடபிள்யூஆர் யூஸ் பண்ணுவாங்க. இந்த பிடபிள்யூபி அண்ட் பிடபிள்யூஆர் ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் என்னதுன்னு பார்த்தோன்னா பிடபிள்யூஆரில் ஒரு கோட்டிங் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அண்ட் பிடபிள்யூபிங்கிறது தான் கம்ப்ளீட்டாக வந்துட்டு வாட்டர் ப்ரூஃப் ப்ளைவுட் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் நம்ம இதை எப்படி கன்சிடர் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா பிடபிள்யூபி வந்துட்டு பிடபிள்யூஆரோட கொஞ்சம் பெட்டரான குவாலிட்டி அப்படிங்கிற மாதிரி நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். அண்ட் ப்ளைவுட்டோட திக்னஸ் பார்த்தோன்னா 6 mm, 8 mm, 12 mm, 16 mm, 18 mm, 20 mm அந்த மாதிரி நிறையா விதமான திக்னஸில் வருது. நம்ம காமனாக ரெசிடென்ஷியலில் வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு 16 mm அண்ட் 18 mm வந்து எல்லா இடத்துலையும் மேஜராக யூஸ் பண்ணுவாங்க. அண்ட் எங்கேயாவது பேக் பேனலிங் மாதிரி பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் பேக் சைடில் வந்துட்டு 12 mm ப்ளை அப்படிங்கிறது யூஸ் பண்ணுவாங்க. அண்ட் ஒரு ப்ளை பார்த்தோன்னா ஃபீட் கிராஸ் 4 feet அப்படிங்கிற மாதிரி வரும். அந்த ப்ளையோட டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தோன்னா 32 ஸ்கொயர் ஃபீட் வரும். அண்ட் இன்னொரு சைஸ் என்னதுன்னு பார்த்தோன்னா 7 feet x 3 feet. ஸோ இது வந்து 21 ஸ்கொயர் ஃபீட் வரும். ஸோ இந்த 2 விதமான ப்ளை சைஸ் பொறுத்த வரைக்கும் இந்த 2 விதமான சைஸ் தான் ப்ளைவுட்டில் அவைலபிளாக இருக்கும். இந்த ப்ளைவுட்டுங்கிறது இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் ஒரு பேஸ் மெட்டீரியல் அப்படின்னு நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். அண்ட் அதுக்கு மேலே தான் வந்துட்டு நம்ம வந்து அந்த கலர் லேமினேட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த லேமினேட்டை வந்துட்டு நம்ம பேஸ்ட் பண்ணுவோம். ஸோ அந்த கலர் லேமினேட் பார்த்தோன்னா தௌசண்ட்ஸ் ஆஃப் கலர்ஸில் நிறையா பிராண்ட்ஸில் இந்த லேமினேட்ஸ் அப்படிங்கிறது அவைலபிளாக மார்க்கெட்டில் இருக்குது. ஸோ அதில் பார்த்தோன்னா நிறைய விதமான குவாலிட்டி அண்ட் நிறைய விதமான மெட்டீரியலில் வருது. சிம்பிளாக சொல்லணும்னு பார்த்தோன்னா அதோட திக்னஸ், ஸ்டார்டிங் திக்னஸ் பார்த்தோன்னா 0.8 mmலேருந்து 1.2 mm, ஈவன் 3 mm கூட வந்துட்டு அந்த லேமினேட் அப்படிங்கிறது வரும். ஸோ இதில் பேஸுங்கிறது வந்து 0.8 mm அப்படிங்கிற லேமினேட். ஸோ இதுதான் ப்ளைவுட் மேலே வந்துட்டு பேஸ்ட் பண்ணுற ஒரு விதமான லேமினேட். அண்ட் இதில் ஹை எண்டு பார்த்தோன்னா அக்ரலிக் லேமினேட் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அக்ரலிக் லேமினேட்டுங்கிறது கிளாஸ் ஃபினிஷில் திக்னஸ் ஜாஸ்தியாக வந்து கிடைக்கும். ஸோ ஹை எண்டு பார்த்தோன்னா இதனோட காஸ்ட்டு நார்மல் லேமினேட்டோட 2 times வந்துட்டு ஜாஸ்தியாக இருக்கும். அண்ட் லேமினேட்ஸ் பொறுத்த வரைக்குமே வந்துட்டு நிறைய விதமான லேமினேட்ஸ் வரும். அண்ட் இந்த லேமினேட்ஸும் நம்ம வந்துட்டு ஃப்யூச்சர் வீடியோஸில் வந்துட்டு ஒன்று டிஸ்கஸ் பண்ணுவோம். லேமினேட்ஸில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது பேஸானது என்னதுன்னு பார்த்தோன்னா அதோட திக்னஸில் நிறைய ஷேட்ஸில் லேமினேட் வரும். அண்ட் அந்த லேமினேட் வந்துட்டு ப்ளைவுட் மேலே பேஸ்ட் பண்ணுற ஒன் ஆஃப் த மெட்டீரியல். ஒரு இன்டீரியர் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா இதில் வந்துட்டு காஸ்டிங் வைஸ் வந்துட்டு 2 விதமாக வந்துட்டு நமக்கு போடுவாங்க. ஒன்று என்னதுன்னு பார்த்தோன்னா பாக்ஸ் டைப் அப்படின்னு சொல்லுவாங்க, அண்ட் இன்னொன்று என்னதுன்னு பார்த்தோன்னா ஃப்ரேம் டைப். இதை சிம்பிளாக உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு எப்படின்னு பார்த்தோன்னா ஃப்ரேம் டைப் அப்படின்னா வீட்டுக்கு மேலே வந்து லாஃப்ட் இருக்கும். அந்த லாஃப்டில் பார்த்தோன்னா ஆல்ரெடி வந்துட்டு கீழே வந்துட்டு கடப்பாக்கல்லோ அல்லது ஏதோ ஒரு சிமெண்ட் ஸ்லாப் மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஜஸ்ட்டு நம்ம வந்துட்டு நம்ம அவுட்டர் சைடில் வந்துட்டு ஃப்ரேம் மாதிரி கொடுத்துட்டு அதில் டோர் மட்டும் செட் பண்ணாலே போதும், உள்ளர எந்த மாதிரி ஒர்க்கும் வராது. ஸோ அது வந்து ஃப்ரேம் டைப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வார்ட்ரோப்பில் பார்த்தோன்னா கடப்பாக்கள்லாம் ஆல்ரெடி போட்டிருப்பாங்க. நம்ம ஜஸ்ட் வந்துட்டு ஃப்ரேம் மாதிரி கொடுத்துட்டு டோர் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி வரும்.
ஸோ அதுதான் வந்து ஃப்ரேம் டைப் அப்படின்னு சொல்லுவாங்க. பாக்ஸ் டைப்னா என்னதுன்னா கம்ப்ளீட்டாக வந்துட்டு எதுவுமே இருக்காது. ஸோ அந்த மாதிரி இடத்துல வந்துட்டு கம்ப்ளீட்டாக வந்துட்டு 4 சைட்ஸும் நம்ம வந்து ப்ளைவுட் அடிச்சுட்டு உள்ளே இருக்கிற பார்ட்டிஷன்ஸும் எல்லாமே வந்து ப்ளைவுட்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுதான் வந்துட்டு பாக்ஸ் டைப் அப்படின்னு சொல்லுவாங்க. கிச்சன் பாட்டம் கேபினெட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு 3 டைப் வரும். ஒன்று என்னதுன்னு பார்த்தோன்னா மேலே கடப்பாக்கல் போட்டிருப்பாங்க. அதாவது நம்ம சமைக்கிற மேடை அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த சமைக்கிற மேடை வந்து கடப்பாக்கல். அண்ட் அதுக்கு கீழே வந்துட்டு உங்களுக்கு இன்பிட்வீன் பார்ட்டிஷன்ஸுமே கொடுத்துருப்பாங்க. நம்ம ஜஸ்ட் வந்து டோர் மட்டும் போடுற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து ஃப்ரேம் டைப் அப்படின்னு சொல்லுவாங்க. செமி மாடுலர் அப்படின்னா என்னதுன்னு பார்த்தோன்னா மேலே வந்துட்டு கடப்பாக்கல் போட்டிருப்பாங்க அண்ட் கீழே கம்ப்ளீட்டாக வந்துட்டு பிளெயினாக இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்துட்டு செமி மாடுலர் அப்படின்ற மாதிரி டைப் சொல்லுவாங்க. அண்ட் கம்ப்ளீட்டாக மாடுலர்னால் ஈவன் மேலே இருக்கிற மேடையுமே போட்டிருக்க மாட்டாங்க, கம்ப்ளீட்டாக நம்ம தான் வந்து ஃபர்னிஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து மாடுலர் டைப் ஆஃப் கிச்சன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது 3 டைப்பை பொறுத்துமே அதுக்கான காஸ்ட் வந்துட்டு வேரி ஆகும். ஸோ இந்த காஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃப்ரேம் டைப்புங்கிறது பாக்ஸ் டைப்போட ஒரு 50% காஸ்ட்டில் வரும். அண்ட் கம்ப்ளீட்டாக வந்துட்டு இந்த காஸ்ட் வந்துட்டு என்ன டிசைன் நம்ம பண்ணுறோம், என்ன ஸ்பெசிஃபிகேஷன் ஆஃப் மெட்டீரியல் நம்ம யூஸ் பண்ண போகிறோம், அண்ட் அதனுடைய எட்ஜஸ் நம்ம எப்படி கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத எல்லாமே டிபெண்ட் பண்ணி தான் வந்துட்டு இதோட காஸ்ட் வந்துட்டு நமக்கு டிசைட் பண்ண முடியும். அண்ட் இது வந்துட்டு ஹேண்ட்மேடாகவும் பண்ணுறாங்க. இன்னொன்று என்னதுன்னு பார்த்தோன்னா ஃபேக்ட்ரி மேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹேண்ட்மேட்னா என்னதுன்னா நம்ம சைட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு ப்ளைவுட்டை கட் பண்ணிவிட்டு அங்கேயே பேஸ்ட் அப்ளை பண்ணி இந்த லேமினேட்டை வந்துட்டு மேலே ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி. ஃபேக்ட்ரி மேட் அப்படின்னா என்னதுன்னு பார்த்தோன்னா நம்ம வீட்டிலேயே வந்துட்டு மெஷர்மெண்ட்ஸ் கம்ப்ளீட்டாக எடுத்துகிட்டு அதை ஃபேக்ட்ரியில் கட் பண்ணி அங்கேயே ஹீட் மூலியமாக அந்த ப்ளைவுட்டையும் அந்த லேமினேட்டையும் ஒன்று மேலே ஒன்று வச்சு ப்ரெஸ் பண்ணி என்ன சைஸுக்கு தேவையோ அதை டைரெக்டாக வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்க. அங்கே ஒன்லி ஃபிக்ஸிங் மட்டும்தான் பண்ணுவாங்க. மேனுஃபேக்சர் பொறுத்த வரைக்கும் இது 2 தான் மெத்தட் இருக்குது. ஸோ இன்டீரியருக்கு நீங்கள் ப்ளைவுட்டில் பண்ண போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம டிசைட் பண்ண வேண்டியது என்னதுன்னு பார்த்தோன்னா இந்த இடத்துல எந்த விதமான ப்ளை, அதாவது கமர்ஷியலாக BWPயா BWRா அப்படிங்கிறத டிசைட் பண்ணிக்கணும். அண்ட் அடுத்து வந்துட்டு என்ன திக்னஸ் ஆஃப் ப்ளை வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத டிசைட் பண்ணிக்கணும். அண்ட் அதுக்கு அடுத்து வந்துட்டு லேமினேட் அப்படின்னு வரும். இந்த லேமினேட் வந்துட்டு காஸ்ட்டுக்கு தகுந்தாப்போல் நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி எந்த டிசைன் எந்த கம்பெனியில் என்ன பிராண்டில் சூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத டிசைட் பண்ணிக்கணும். ஸோ இதை பொறுத்து தான் நம்ம வந்து இன்டீரியர் டிசைன் பண்ணோம். அண்ட் இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் இன்னும் நிறைய இருக்குது. நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் வந்துட்டு ஒன்று நம்ம வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணலாம். பேசிக்காக ஒரு இன்டீரியரில் தெரிஞ்சிக்க வேண்டியது இதுதான். ஹோப் இந்த வீடியோவில் இன்டீரியர் பற்றி ஒரு சின்ன ஐடியா கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போஸ்ட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு அப் டு டேட்டாக வந்து சேரும். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். பை.